நல்லா இருக்குல்ல? டாடி இது பேர் என்னது? இதுதான் பட்டர்ஃப்ளை ஆகக்கூடிய ஒரு கம்பளி புழு. கம்பளி புழுவா? ஆனால் நான் மொசக்குட்டின்னு நினச்சேன். கலர்ஃபுல்லாக இருக்க வண்டர்ஃபுல் மொசக்குட்டின்ட்டு. நல்லா இருக்கலாம் பார்க்கறதுக்கு. என்ன கலரில் ஆகும்? இந்த கலரில் டாடி ஆகும். இதுதான் நல்லா கலர்ஃபுல்லாக வரும். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. போட்டுமா டப்புக்குள்ள போட்டு எல்லாம் நிறைய போட்டு சாப்பிடும். ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். எடு பார்க்கலாம். பயமாக இருக்குது. போட்டுட்டேன் பார்த்தியாப்பா? அதே இலையை கொஞ்சம் பறித்து போடு, அப்போ தான் அது சாப்பிடும். அவன் அந்த இதை மட்டும் பிச்சிரு. கையில் பிடிக்கிட்டா பிடி, எதுவும் செய்யாதலா? தெரில. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கு பார்க்க. அழகா க்யூட்டாக இருக்கு. இந்த மூச்சின்னா வளர்த்து